ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறது என்னென்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா சாம்சங் இண்டோர் மோட்ரு ஓடலை. ஸோ கஸ்டமர் வீட்டில் போய்ட்டு ஏசி போர்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு வந்தாச்சு, இங்கே செக் பண்ணுறதுக்காண்டி வந்தாச்சு. ஸோ நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தா ஃபேன் மோட்ரு ஓடவே இல்லை. பார்த்தா அந்த கடைசியாக அந்த ஒயரிங் கனெக்ஷன் மாதிரி ஒரு சிம்பிள் காட்டுது, அந்த சிம்பிள் காட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, நாங்கள் வந்து உடனே கஸ்டமர் வீட்டுக்கு சரி நாங்கள் வந்து இங்கே கடையில் எடுத்து வச்சு பார்த்தாலும் அப்படியும் வந்து எப்படின்னா ஃபேன் மோட்ரு ஓடாமல் அதே சிக்னல் காட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, நாங்கள் வந்து புது ஃபேன் மோட்ரு ஆர்டர் பண்ணி ஸோ வித்தின் ஒன் டேஸில் வந்துருச்சு. ஸோ உடனே நாங்கள் வந்து இந்த புது ஃபேன் மோட்ரு போட்டோம். ஸோ இப்போ வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸோ இந்த ரன்னிங் ஆயிடுச்சு. ஸோ இதோட கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஃபேன் மோட்ரு இண்டோர் நீங்கள் வந்து சாம்சங் பொறுத்தளவுக்கு இது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் வந்து உடனே ஃபேன் மோட்ரு மட்டும் இண்டோர் ஃபேன் மோட்ரு மாற்றினீங்கன்னா சரியாயிடும். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.